வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பேர்டை வந்து எப்படி வந்து ஹெவி ரெயின்லேருந்து ரெஸ்கியூ பண்ணி நாங்கள் வந்து அதோட அம்மா கிட்ட சேர்த்தோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்குள்ளே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் வந்து ஒரு கூடு இருந்துச்சு. சரி என்ன தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த மரத்து மேலே ஏறி என்ன இருக்குன்னு பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டை இருந்துச்சு. எங்களுக்கே பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பார்த்ததெல்லாம் வெள்ளை முட்டை தான் பார்த்துருக்கோம். இப்படி ஒரு மாதிரி அதில் வந்து வயலட் கலரில் வந்து டாட்டாக இருக்க மாதிரி அந்த முட்டை இருந்துச்சு. அது என்ன பறவையோட முட்டை அப்படிங்கிறதே எங்களுக்கு வந்து தெரியல. ஸோ அது என்ன முட்டை அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுப்போம் இது எதோட முட்டைன்ட்டு. நாங்கள் வந்து வீடியோ எடுக்கும் போது சுற்றி பார்த்தோம், அதோட அம்மா எங்கேயாச்சும் உட்காந்து இருக்கா அப்படின்ட்டு. ஸோ அந்த அம்மா இல்லை, அதனால தான் நாங்கள் வந்து தைரியமாக ஏறி இந்த முட்டையை வந்து வீடியோ எடுத்தோம். ஸோ இது 2 நாளைக்கு அப்புறம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவாகவே காமிச்சிடலான்னு நான் டெய்லி வந்து இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துட்ருந்தேன். நான் நெக்ஸ்ட்டு 2 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், எனக்கு ஞாபகமே இல்லை ஒர்க் ப்ரெஷர்னால. ஸோ அது எப்படி இருக்குன்னு நான் போய் நெக்ஸ்ட் டே பார்க்கும் போது தான் எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஷாக் இருந்தது. அது என்னன்னு நீங்களும் பாருங்கள். ஸோ இந்த மரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பறவை வந்து கூடு கட்டியிருக்கு. இப்போ தான் அவங்க அம்மா வந்து நாங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்தோடனே அதோட அம்மா வந்து பக்கத்தில் உட்காந்து முட்டை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு போகுது. ஸோ நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குருவி வந்து ஒரு முட்டை வந்து இல்லை, அதோட 2 மட்டும்தான் வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரு முட்டை என்ன ஆச்சுங்கிறது எனக்கும் தெரியல. அதில் 2 மட்டும்தான் இருந்துச்சு. அந்த 2ம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூடோட தொங்கிட்டு இருந்துச்சு, அதாவது கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அங்கே போய் அந்த கூடை எடுத்து இது தனியாக நம்ம வந்து ஒரு சேஃப்டியாக ஏதாச்சும் ஒன்று கட்டி மேலே மறுபடியும் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தனியாக எடுத்தோம். இப்போ எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அது எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். பிகாஸ் ரொம்ப பக்கத்தில் பார்க்கும்போது ரொம்பவும் அழகாக இருந்துச்சு அது பார்க்கவே. எடுத்து நாங்கள் ஒரு பேப்பரில் வந்து சுற்றி ஃபுல்லாக டேப்பை வச்சு சுற்றி திருப்பி அதே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடு தான் எடுத்தோம். ஸோ வந்து என் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சுற்றிட்டுருக்காங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டைட்டாக வந்து சுற்றிடலாம், சுற்றி மறுபடியும் எந்த ஒரு இதுலேயுமே கீழே விழுந்துடக்கூடாது. ஏன்னா காற்று வந்து ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டு இருந்தது, மழை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ காற்று வந்து ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டு இருந்ததுனால மறுபடியும் இது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நூல் வச்சு அந்த மரத்தில் வந்து சரி மறுபடியும் நம்ம டைட்டாக கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் எடுத்தோம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் காமிச்சிருக்கோம் அந்த குஞ்சு உள்ளார எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. பட் அவங்க பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பசியில் இருந்திருப்பாங்க போல இருக்குது. மெதுவாக அதோட வாயை திறந்து மூடிட்டு இருந்தது 2 குருவியுமே. ஸோ நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு போய் அந்த மரத்துலேயே கட்டிடலாம் அப்படிங்கிறதுனால திருப்பி அது எங்கேருந்து விழுந்துச்சோ சரி அங்கேயே நம்ம கட்டிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கேயே கட்டிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மா குருவி வந்து மறுபடியும் தேடக்கூடாது நம்ம குஞ்சுங்க எங்கே போச்சு அப்படின்ட்டு. ஸோ அதனால் நாங்கள் அதே இடத்துலையே வந்து நூலை வச்சு நல்லா டைட்டாக வந்து கட்டிட்டோம். ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோன்னா நாங்கள் கட்டிட்டு நாங்கள் போயிட்டோம். ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கர மழை. ஸோ நெக்ஸ்ட் டே என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள். அன்றைக்கி வந்து நைட்டு நாங்கள் போய் திருப்பி அங்கே பார்க்குறோம். எங்களுக்கு ரொம்ப மனசே கேட்கல. அதனால நாங்கள் நைட்டு மறுபடியும் போய் அந்த குருவி குஞ்சு என்ன பண்ணுது அப்படிங்கிறதுக்காக பார்க்க போனோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலையில் வந்து எல்லா மரமுமே வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க, எல்லா மரமுமே வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சு கீழே விழுந்துச்சு. நாங்கள் போய் அந்த கூடு எங்கே இருக்குன்ட்டு தேடுறோம், எங்களால் கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அவ்வளோ குப்பை அந்த காற்றுல அடிச்சுட்டு வந்ததுனால எங்களுக்கு அந்த கூடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. அட்லாஸ்ட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேடி எங்கே இருக்குன்னு அந்த இருட்டில் வந்து டார்ச்லாம் அடித்து ஃபோனில் இருக்க டார்ச்லாம் அடித்து தேடி கண்டுபிடிச்சோம். அந்த கூடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே வந்து மாட்டிகிட்ருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அடியில் வந்து மாட்டிகிட்ருக்கு. நாங்கள் கட்டின நூலெல்லாம் அந்து விழுந்து அந்த ஃபுல்லாகவே அந்த கூடே நனைஞ்சு வந்து கீழே விழுந்துருச்சு. நாங்கள் அது இருக்குமா இறந்துருச்சா அப்படின்றது கூட எங்களால் கெஸ் பண்ண முடியல. சரி எதுக்கும் பக்கத்தில் போய் உள்ளார இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் பார்க்க பக்கத்தில் போனோம். பார்த்திங்கன்னா பை காட் கிரேஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 குருவியுமே அங்கே இருந்துச்சு, உயிரோடு தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் மெதுவாக அதை வெளியே எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னா ஃபுல்லாக டார்ச் அடித்து அதுக்கு எதுவும் ஆகலையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸோ நாங்கள் மெதுவாகவே வெளியும் எடுத்துட்டோம் அந்த குருவியை.
பட் என்னன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப நேரமாக பக்கத்துலேருந்து ஒரு சவுண்டு மட்டும் வந்துட்டே இருந்துச்சு. அது என்னன்னு எங்களுக்கு இருட்டில் தெரியும் இல்லை. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது அம்மா குருவி வந்து அங்கேயே தான் பக்கத்தில் வந்து பக்கத்து மரத்தில் நின்று கத்திட்டே இருந்திருக்கு. அதால் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண முடியல. உங்களுக்கு இருட்டாக இருக்கனால இந்த ஜூமில் தெரியல. ஆக்சுவலாக அங்கே ஒரு குருவி, அது அம்மா குருவி நின்று கத்திட்டே தான் இருந்துச்சு. உங்களுக்கு வாய்ஸ் கூட கேட்கும். ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணோன்னா, அந்த கூடை எடுத்து ஒரு கிளை ஒன்று இருந்துச்சு, அந்த கிளையில் அப்படியே வந்து முன்னே நாங்கள் எப்படி வச்சோமோ அதே மாதிரியே வந்து சொருகி வச்சுருக்கோம். ஸோ அதை எதுவுமே கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது பார்த்திங்கன்னா ரொம்ப குளிரில் நடுங்குதா என்னன்னு தெரில. நான் சும்மா வந்து டச் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு பார்க்க. நெக்ஸ்ட் அதோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா எட்டி பார்க்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடிய காலையில் இருக்கும் இது வந்து நடக்கும் போது. அதே மாதிரி அந்த குருவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசியில் இருக்குது போல் ரெண்டுமே. அதோட அம்மா அதனால் ஃபீட் பண்ண வந்திருக்கா என்னன்னு தெரில. நாங்கள் பக்கத்தில் இருக்கனால அது வந்து பக்கத்தில் வர மாட்டேங்குது. ஸோ வந்து நாங்கள் இருக்கனால ரொம்ப இது பயப்படுதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி நம்ம இப்படியே வச்சுருந்தா அது பக்கத்துலேயே வராதோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய வேப்ப மரத்தில் வந்து எடுத்து கட்டிட்டோம். ஸோ தட் மழை வந்தாலும் எதுவும் கீழே விழுகாது அப்படிங்கிறதுக்காக. குருவியும் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்துச்சு நம்மளோட குஞ்சுக்கு பக்கத்தில் யாராச்சும் வராங்களா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் யாருமே வரல அப்படின்னதும் அது வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஃபீட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அது திடீர்னு அங்கேருந்து பறந்து வந்து அழகாக அதோட குஞ்சுங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதையுமே பாருங்கள், வீடியோவில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அது ஃபீட் பண்ணுறதை வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். பாவம் நைட்லேருந்து பசியோடையே இருந்திருக்கு இந்த மழைனால. இது அழகாக வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்துச்சு அந்த குருவி. ஸோ அவ்வளோதான், எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Until then, it's bye from Ruby Ash.